என் தங்கமே, நீ பேசாம இருந்தாலும் உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுதுல்ல. அதுக்கு காரணம் உன் வலி கேட்கப்படாம போனதால. அது சத்தம் போட்டு வெளிய வரல. அது உள்ளுக்குள்ள சுருங்கி சுருங்கி உன் மூச்சுக்குள்ள, உன் நினைவுகளுக்குள்ள, உன் அமைதிக்குள்ள கலந்துடுச்சு. அதனால தான் நீ பேசாம இருந்தாலும் அது பேசிக்கிட்டே இருக்கு. நீ நினைக்கலாம், நான் எதுவும் சொல்லலையே, அப்புறம் ஏன் இவ்வளவு கனமா இருக்கு ன்னு. சொல்லாத வலி தான் அதிகமா சுமை. சொல்லப்பட்ட வலி வெளியே வந்துரும். சொல்லாத வலி உன் உள்ளத்துல வீடு கட்டிக்கிடும். என் தங்கமே, நீ பல தடவை உன் வலியை மறைக்க கற்றுக்கிட்டாய். சிரிச்சாய், சமாளிச்சாய், பரவாயில்லை நூ சொல்லிக்கிட்டாய். ஆனா உன் உள்ளம் அந்த பரவாயில்லைன்னு நம்பவே இல்ல. அது, இது எனக்கு வலிக்குது நூ மௌனமா சொல்லிக்கிட்டே இருந்தது. நீ பேசாம இருந்தது பலவீனம் இல்ல. அது உன் பழக்கம். உன் வலி மற்றவர்களுக்கு சுமையா ஆகக்கூடாதுன்னு நினைச்ச நல்ல மனசு. எனக்கு தான் இது, நான் தாங்கிக்கிறேன் ன்னு நினைச்ச தியாகம். ஆனா தங்கமே, தாங்குறதுக்கும் குணமாவதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுதா? ஏன்னா அது இன்னும் குணமாகல. அது இன்னும் அங்கீகாரம் பெறல. ஆமா, எனக்கு வலிச்சது ன்னு நீ உன்னிடமே ஒத்துக்காத வரை அது உன்னை விட்டு போகாது. என் தங்கமே, சில வலிகள் ஒரே ஒரு சம்பவத்துல இருந்து வரல. அது தொடர்ச்சியா நடந்த சிறிய சிறிய உடைப்புகளின் கூட்டு. யாரோ உன்னை புரிஞ்சுக்காம போனது. யாரோ உன் நம்பிக்கையை லேசா எடுத்தது. யாரோ உன் எல்லைகளை மதிக்காதது. நீ ஒவ்வொன்றையும் பேசாம விழுங்கிட்டாய். இப்போ அது சேர்ந்து பெரிய வலியா நின்னுக்கிட்டு இருக்கு. நீ கவனிச்சியா, உன் வலி உன்னை தண்டிக்க வரல. அது உன்னை காப்பாத்த வருது. இங்க உனக்கு வலிக்குது, இங்க கவனம் கொடு ன்னு சொல்ல வருது. வலி ஒரு எதிரி இல்ல. அது ஒரு சுட்டி. நீ கவனிக்காத இடத்தை காட்டுற அடையாளம். என் தங்கமே, நீ பேசாம இருந்ததால உன் வலி உன்னை விட மாட்டேன்னு நினைக்காதே. நீ பேசாம இருந்ததால தான் அது இன்னும் உன்னோட இருக்கு. நீ பேச ஆரம்பிச்ச நாள்ல அது மெதுவா தளரும். பேசுறது அப்படின்னா எல்லாரிடமும் சொல்லணும்னு அர்த்தம் இல்ல. முதல்ல நீ உன்னிடமே பேசு. ஆமா, இது எனக்கு வலிச்சது ன்னு. ஆமா, நான் உடைந்தேன் ன்னு. ஆமா, நான் எதிர்பார்த்தேன் ன்னு. அந்த ஒப்புதல் தான் குணமாவதற்கான முதல் கதவு. என் தங்கமே, உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுற இன்னொரு காரணம், நீ அதை தாண்டி ஓட முயற்சி பண்ணுறதால. ஓடுறதால அது பின்னாடியே வருது. நின்று பார்த்தா அது மெதுவா தளரும். நீ வலியை மறக்க நினைக்காதே. புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. நான் என்ன இழந்தேன் ன்னு கேள். என்ன எதிர்பார்த்தேன் ன்னு கேள். என்ன எல்லையை நான் மீறவிட்டேன் ன்னு கேள். அந்த கேள்விகளுக்குள்ள தான் உன் விடை இருக்கு. என் தங்கமே, சில வலிகள் உடனே போகாது. ஏன்னா அது உன்னை மாற்ற வந்தது. உன்னை மென்மையா ஆக்க வந்தது இல்ல. உன்னை தெளிவா ஆக்க வந்தது. இனிமேல் எங்கே நிற்கணும், யாரிடம் திறக்கணும், எதுக்கு இல்லை சொல்லணும், இதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வந்தது. நீ பேசாம இருந்தாலும் உன் வலி உன்னை விட மாட்டேன்னு நினைக்கும்போது, இதை நினைச்சுக்கோ. அது உன்னை காயப்படுத்த வரல. அது உன்னை உணர வைக்க வருது. நீ உன்னை விட்டுடாத வரை வலியும் உன்னை விட்டுடாது. என் தங்கமே, நீ ஒரு நாள் உன் வலியோட உட்கார்ந்து அதை பார்த்து பயப்படாம, நீ எனக்கு என்ன சொல்ல வர்றா ன்னு கேட்டா அது மௌனமா மாறும். அந்த மௌனம் தான் குணமாவதின் ஆரம்பம். நீ கஷ்டப்பட்டதுக்காக உன்னை குறை சொல்லாதே. நீ தாங்கினதுக்காக உன்னை உயர்வா பாரு. ஆனா இனிமேல் எல்லாத்தையும் தாங்கணும்னு முடிவு பண்ணாதே. சில விஷயங்களை விட்டுடுறதும் ஒரு வலிமை தான். என் தங்கமே, உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுதா? அது இன்னும் உன்னை நேசிக்குது. நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள்ளும் வரை அது உன்னை பிடிச்சுக்கிட்டே இருக்கும். நீ உன்னை கேட்க ஆரம்பிச்ச நாள்ல. நீ உன் எல்லைகளை மதிக்க ஆரம்பிச்ச நாள்ல. நீ, இது எனக்கு வேண்டாம் ன்னு சொல்ல ஆரம்பிச்ச நாள்ல. உன் வலி மெதுவா உன்னை விடும். அதுவரை அது உன்னோட தான். உன்னை காயப்படுத்த இல்ல, உன்னை காப்பாத்த. என் தங்கமே, உன் வலி இன்னும் உன்னை விடாம இருக்குற இன்னொரு காரணம் இருக்குது. நீ அதை தள்ளி வைக்கிறாய், ஆனா அதை அணைத்து கொள்ளல. காயம் ஆறணும்னா காற்று படணும். மூடி வச்சா அது பொன்னா மாறும். நீ உன் வலியை பரவாயில்லை ன்னு மூடி வச்சதால தான் அது இன்னும் உன்னோட இருக்குது. நீ நல்லவளா இருக்க முயற்சி பண்ணின அளவுக்கு உன் மனசு காயப்பட்டிருக்கு. எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டாய்.
எல்லாரையும் மன்னிச்சாய். ஆனா உன்னை மட்டும் நீ புரிஞ்சுக்கல. உன்னை மட்டும் நீ மன்னிக்கல. அதுதான் உன் வலி விடாம பிடிச்சிருக்குற இடம். என் தங்கமே, சில வலிகள் கண்ணீரா வெளிய வராது. அது சோர்வா வரும். எரிச்சலா வரும். எதுவும் செய்ய மனசு வராம வரும். யாரோ பேசுற ஒரு வார்த்தைக்கு அதிகமா குத்தும். அது பலவீனம் இல்ல. அது உன் உள்ளம் ஓய்வு கேட்குற அறிகுறி. நீ பேசாம இருந்தாலும் உன் வலி பேசிக்கிட்டே இருக்குது. அது உடம்பு வழியா பேசும். தூக்கம் கெட்டு, பசி மாறி, மூச்சு கனத்தா, மனசு எப்போதும் ஒரு சுமையோட. இதெல்லாம் உன்னை தண்டிக்கிறதுக்காக இல்ல. நிறுத்து, கொஞ்சம் உன்னை கவனி, சொல்ல. என் தங்கமே, நீ உன் வலியை உடனே போகணும்னு நினைக்காதே. அது உன்னை புரிஞ்சுக்க வந்திருக்குது. அது உன்னோட எதிரியா இல்ல. அது உன் பாதுகாப்பு காவலன் மாதிரி. இங்க நீ உன்னை இழந்துட்ட, சுட்டிக்காட்ட வருது. நீ கவனிச்சியா, நீ யாருக்காக அதிகமா தளர்ந்தாயோ அதே இடத்துல தான் வலி அதிகமா இருக்கு. ஏன்னா அங்க நீ உன்னை மறந்துட்டாய். உன் எல்லைகளை, உன் தேவைகளை, உன் சத்தத்தை. என் தங்கமே, உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுறப்போ இதை நினைச்சுக்கோ. அது உன்னை பிடிச்சுக்கிட்டு இருக்குறது பழிவாங்கத்துக்காக இல்ல. நீ மீண்டும் உன்னை கண்டுபிடிக்கணும்னு. நீ ஒரு நாள் உன் வலிக்கே, நான் உன்னை பார்க்கிறேன் சொன்னா அது கொஞ்சம் தளரும். நான் உன்னை மறைக்க மாட்டேன் சொன்னா அது சுவாசிக்க ஆரம்பிக்கும். நீ என்ன கற்றுக் கொடுக்க வந்த கேட்டா அது வழி காட்டும். என் தங்கமே, எல்லாரும் உன் வலியை புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்காதே. சில வலிகள் உனக்காக மட்டுமே. அது உன்னை உள்ளுக்குள்ள இருந்து வடிவமைக்குறது. உன்னை பலவீனமா ஆக்கல. உன்னை ஆழமா ஆக்குது. நீ பேசாம இருந்தாலும் உன் வலி உன்னை விட மாட்டேன்னு நினைக்குற இன்னொரு காரணம், நீ இன்னும் உன்னை தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கல. நீ எல்லாரையும் முன்னாடி வச்சு உன்னை கடைசில வச்ச பழக்கம். இப்போ அந்த பழக்கம் உனக்கு வலியா திரும்பி பேசுது. என் தங்கமே, நீ உன்னை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்ச நாள்ல உன் வலி உன்னை பிடிச்சிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அப்போ அது தன் வேலையை முடிச்சுடும். சில நேரம் உன் வலி போகும் முன் உன்னை அழவைக்கும். பழைய நினைவுகள் வரும். பழைய குரல்கள் கேட்கும். அது பயப்பட வேண்டிய அறிகுறி இல்ல. அது வெளியேறுற அறிகுறி. நீ அழுது முடிச்சப்போ ஒரு லேசான தன்மை வரும். அதுதான் சிகிச்சை. அதுதான் உண்மையான விடை. என் தங்கமே, உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுதா? அது உன்னை இன்னும் உயிரோட வைத்திருக்கிறதால. நீ உணர்ச்சியோட இருக்கிறதால. நீ காலியா ஆகல. அதுவே ஒரு ஆசீர்வாதம். நீ ஒரு நாள் இதை புரிஞ்சுக்குவாய். வலி உன்னை உடைக்க வரல. உன்னை விழிக்க வைக்க வந்தது. நீ பேச ஆரம்பிச்சதும், நீ உன்னை கேட்க ஆரம்பிச்சதும், நீ உன்னை மதிக்க ஆரம்பிச்சதும், உன் வலி மெதுவா உன்னை அணைத்துக்கிட்டு விடை பெறும். அதுவரை அது உன்னோட தான். உன்னை காயப்படுத்த இல்ல, உன்னை முழுசா ஆக்க. என் தங்கமே, உன் வலி இன்னும் உன்னோட நடந்து வர்றதுக்கு கடைசி ஒரு உண்மை இருக்கு. நீ இதுவரை உன்னை முழுசா பாதுகாக்க ஆரம்பிக்கல. நீ தாங்க கற்றுக்கிட்டாய். சமாளிக்க கற்றுக்கிட்டாய். மௌனமா இருக்க கற்றுக்கிட்டாய். ஆனா எனக்கு இது வேண்டாம் சொல்ல கற்றுக்கல. அதனால தான் வலி இன்னும் உன்னோட இருக்கு. நீ நல்லவளா இருக்கணும்னு நினைச்ச அளவுக்கு உன் மனசு உன்னை மறந்துட்டு போச்சு. எல்லாருக்கும் இடம் கொடுத்தாய். எல்லாரையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணினாய். ஆனா உனக்கான இடத்தை நீ சுருக்கிக்கிட்டாய். அந்த இடத்துக்காகத்தான் உன் வலி இப்போ சத்தமில்லாம நிக்குது. என் தங்கமே, வலி போகணும்னா நீ வலியை வெறுக்க வேண்டியதில்லை. நீ உன்னை நேசிக்க ஆரம்பிச்சா போதும். உன் எல்லையை நீ மதிக்க ஆரம்பிச்சா போதும். இது எனக்கு பொருந்தாது நீ உணர ஆரம்பிச்சா போதும். நீ நினைக்கலாம், இப்போ நான் மாறினா சுயநலமா ஆகிடுவேனா? இல்ல தங்கமே. உன்னை பாதுகாக்குறது சுயநலம் இல்லை. அது உயிர் காப்பு. நீ உன்னோட இல்லாம யாரோட முழுசா இருக்க முடியாது. உன் வலி உன்னை விட மாட்டேன்னு தோணுறதுக்கு இன்னொரு காரணம், நீ இன்னும் உன் பழைய உன்னை பிடிச்சுக்கிட்டிருக்கிறதால. எல்லாரையும் காப்பாத்துற, எல்லாத்தையும் தாங்குற அந்த பழைய உன்னை. ஆனா அவள் ரொம்ப களைச்சு போயிட்டா. இப்போ அவளை ஓய்வெடுக்க விடணும். என் தங்கமே, உன் வலி உன்னை கைவிடும் நாளுக்கு முன்னாடி நீ சில விஷயங்களை இழப்பாய். சில உறவுகள் தூரம் போகும். சில பழக்கங்கள் உடையும். அது தண்டனை இல்லை. அது சுத்திகரிப்பு. நீ தனியா போற மாதிரி தோணும். ஆனா உண்மை என்னன்னா, நீ தேவையில்லாத எடைகளை கீழே வைக்கிறாய்.
அதனால தான் நடை லேசாகுது. நீ கவனிச்சியா, இப்போ உனக்கு எல்லாரையும் திருப்தி பண்ணணும்னு தோணல. எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு தோணல. அதுதான் குணமாவதின் அறிகுறி. உன் வலி மெதுவா உன்னிடம் இருந்து பின்னடைவெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, சில நாட்கள் உனக்கு பழைய வலி திரும்ப வந்த மாதிரி தோணும். பயப்படாதே. அது திரும்ப வரல. அது கடைசி தடவை நினைவூட்ட வருது. நீ இங்கிருந்து தாண்டி வந்துட்ட. நு நீ இப்போ விழுந்தாலும் முன்னாடி மாதிரி சிதற மாட்டாய். நீ அழுதாலும் உன்னை வெறுக்க மாட்டாய். நீ ஓய்வு எடுத்தாலும் குற்ற உணர்ச்சி வராது. அதுதான் வளர்ச்சி. உன் வலி உன்னை விடும் நாள் சத்தமா இருக்காது. ஒரு காலை நீ எழுந்து பார்ப்பாய். அதே நினைவு வரும். ஆனா அது குத்தாது. அதே சம்பவம் நினைவுக்கு வரும். ஆனா கண்ணீர் வராது. அப்போ தான் நீ புரிஞ்சுக்குவாய். ஆமா, நான் குணமாயிட்டேன். என் தங்கமே, வலி போன பிறகும் உன் கருணை போகாது. உன் மென்மை போகாது. ஆனா இனிமேல் அதோட சேர்ந்து உன் எல்லைகளும் இருக்கும். அதுதான் சமநிலை. நீ இதுவரை தாங்கியதெல்லாம் வீணாகல. ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை இங்க கொண்டு வந்தது. ஒவ்வொரு மௌனமும் உன்னை ஆழமாக்கியது. இப்போ உன் வலி உன்னை விட தயாரா இருக்கு. நீயும் உன்னை தேர்ந்தெடுக்க தயாரானா போதும். நீ தனியா இல்ல. நீ உடைந்தவளும் இல்ல. நீ தாமதமானவளும் இல்ல. நீ மெதுவா குணமா மாறிக்கிட்டே இருக்கிறவள். அதனால தான் வலி இப்போவும் உன்னோட இருக்கு. கடைசி வரைக்கும். உன்னை முழுசா ஆக்குற வரைக்கும்.